எலும்புக்கூடு காப்பாத்துங்க. ஓடாத பப்ளு, நில்லு பப்ளு, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, பயப்பட. பயமா இருக்கு, சீக்கிரம் வாங்க. எலும்புக்கூடு வருது, என்ன துரத்துது. டேய், நீதானடா என்ன எழுப்பி விட்டது? ஏன்டா தூங்கிக்கிட்டு இருந்த என்ன எழுப்புன? பதில் சொல்லுடா. அம்மா, எலும்புக்கூடு வந்துருச்சு, என்கிட்டவே வந்துருச்சு. நான் தெரியாம எழுப்பிட்டேன், என்ன விட்டுருங்க. நான் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன், என்ன தயவு செஞ்சு விட்டுருங்க. நீ விட சொன்னா நான் விட்டுறணுமாடா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. எங்கடா ஓடுற? நீ எங்க ஓடுனாலும் தப்பிக்க முடியாது. இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன் பாரு. டேய் பப்ளு, எந்திரிடா. என்னடா மயக்கம் போட்டியா இல்ல தூங்கிக்கிட்டு இருக்கியா? எவ்வளவு நேரம் இப்படியே படுத்துட்டு இருப்ப பப்ளு? பயமா இருக்கு பப்ளு, எந்திரி பப்ளு. என்ன விட்டுருங்க, நான் எழுப்புனது தப்புதான். இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன். தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. ஐயோ, எலும்புக்கூடு துரத்துது. எங்கடா எலும்புக்கூடு வந்துச்சு? பட்ட பகல்ல கனவு கண்டுகிட்டு இருக்கியா? எந்திரிச்சு பாருடா, எலும்புக்கூடெல்லாம் ஒண்ணும் துரத்தலடா. டேய் பப்ளு, கத்தறத நிறுத்துடா முதல்ல. இங்க எலும்புக்கூடு இல்ல, ஒண்ணும் இல்ல. நாங்க தான் உன்னை சுத்தி உட்கார்ந்துட்டு இருக்கோம். கண்ணை திறந்து பாருடா. என்னது, எலும்புக்கூடு துரத்தலையா? அப்போ அதெல்லாம் கனவா? நல்ல வேலை. நாங்க சொல்ல கேட்காம அந்த இடத்து தோணே இல்ல. இப்ப என்ன நடந்துச்சு பாத்தியா? ஆமா ரோஜா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இனிமேல் உங்க பேச்ச கேட்காம எதுவும் பண்ண மாட்டேன். ஐயோ அம்மா, திரும்பவும் அந்த பேய் வந்துருச்சு. வாங்க எல்லாரும் இந்த இடத்தை விட்டு ஓடிடலாம். நீங்க எதுக்கு மறுபடியும் இங்க வந்தீங்க? திரும்பவும் எங்களை ஏதாவது பிரச்சனையில மாட்டி விடுறக்கா? பேசாம இங்க இருந்து போயிருங்க. இதுக்கு மேல நாங்க யாரும் உங்க பேச்ச கேட்க மாட்டோம். நான் உங்ககிட்ட பேச வரல. புதையலை தேடி யாரு வந்திருக்காங்களோ அவங்க கிட்ட பேச வந்திருக்கேன். உயிரில்லாத பொருளை பார்த்து பயப்படுற உங்களுக்கு புதையல் எதுக்கு? பேசாம வீட்டுக்கு திரும்பி போயிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இதுக்கு மேலேயும் பல ஆபத்துகளை சந்திக்க வேண்டி இருக்கும். என்னது சொல்லிட்டு அந்த அம்மா மறைஞ்சிருச்சு? என்ன சொல்ல வருது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. எனக்கு புரிஞ்சிருச்சு அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு. எங்க தாத்தா லெட்டர்ல போட்டிருந்தாரு, புத்திசாலியா இருந்தா மட்டும் பத்தாது, தைரியசாலியாவும் இருக்கணும்னு. அப்பதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அந்த எலும்பு கூட்டுல தான் நம்ம தேடிட்டு இருக்க விஷயம் இருக்கு. நாங்க போறேன். உங்களுக்கு பயமா இருந்தா நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க. இரு விஜய், நாங்களும் வர்றோம். உன்னை என்னைக்கு நாங்க தனியா விட்டுருக்கோம்? என்ன விட்டுரு ப்ளீஸ். நாங்க வரமாட்டேன் ப்ளீஸ். என்ன விட்டுரு, என்ன கூப்பிடாத. நீங்க மட்டும் போயிட்டு வாங்க. டே பப்ளு, வாடா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. ஏன்டா இப்படி பயங்கரமா பயப்படுற? எலும்புக்கூடுல என்ன விஜய் க்ளூ கிடைக்க போகுது? எனக்கு என்னமோ இங்க ஏதாவது கிடைக்கும் தோணல விஜய். நீங்க எல்லாரும் மேலேயே இருங்க, நான் மட்டும் கீழே இறங்கி தேடுற ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு. கையிலையும் ஒன்றும் இல்லை, இந்த கையிலையும் ஒன்றும் இல்லை, மண்டேலையும் ஒன்றும் இல்லை, இந்த இடத்துலையும் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, காலையும் ஒன்றும் காணோம். எங்கே தான் இருக்கு? ஏன் விஜய் சோர்ந்து போய் உட்காந்துருக்க? உங்க தாத்தா லெட்டர்ல புத்தியை பயன்படுத்துன்னு சொல்லியிருந்தாருல்ல, நல்லா யோசிச்சு பாரு விஜய். தேங்க்யூ ரோஜா, ஞாபகப்படுத்துறதுக்கு. எனக்கு தெரிஞ்சிருச்சு அது எங்க இருக்கும்னு தெரிஞ்சிருச்சு. இது எப்படி திறக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்குமே. என்ன பண்றது? லைட்டு திறக்கிற மாதிரி தெரியுது. ரொம்ப திறக்குதே. திறந்துருச்சு. இங்க பாருங்க, உள்ள என்னமோ இருக்கு நம்ம நினைச்ச மாதிரியே. பார்க்க சாவி மாதிரி தெரியுது விஜய், கையில எடுத்து பாரு. இருங்க, சாவி நான் எடுத்து பாக்குறேன். இதுதான் அந்த புதையல் இருக்க பெட்டியோட சாவியா இருக்குமோ? புதையல் நம்ம நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன்.